Hello guys, in this video, we will talk about the new unboxing. POCO M2 Pro. This is a phone is outdated phone. POCO oda branding kuduthirukanga keela M2 Pro oda idhu series kuduthirukanga made in India appdin kuduthirukanga ungalukku theriyadha made in India kuduthirukanga and keela vandu India's hashtag number 1 quality smartphone brand appdin solli sollirukanga so kuduthirukanga side la paathamna POCO M2 Pro and idhu box ku mela paathamna oru sila idhu kuduthirukanga nariya idhu kuduthirukanga ulla box ku line irukku idhu evlo appra idoda color idhu ellame mention pannirukanga and pinnadi box oda pinnadi keela paathumna oru sila idu ella kuduthirukanga and oru sticker kuduthirukanga green color sticker kuduthirukanga adu enna nu theriyala adu edho serial number appdi nenikiren so pinnadi paathumna oru naalu key spec kuduthirukanga enna appdi paathumna POCO M2 Pro appdi kuduthirukanga and inge vande snapdragon 720g kuduthirukanga and box kulla 33 watt fast charging kana oru adapter irukku 5000 mAh appdi correct ah mention pannirukanga So, அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க full hd plus display corning gorilla glass 5 அப்படினு கொடுத்திருக்காங்க and main ஆனதே நம்ம கேமரா 48 mp ai கேமரா கொடுத்திருக்காங்க 16 mp selfie கேமரா அப்படினு கொடுத்திருக்காங்க so கீழ navic support இருக்கு navic supportனா என்ன அப்படினே பாதி பத்தி தெரியாது அது நான் கரெக்ட்டா ஒரு வீடியோல உங்களுக்கு சொல்றேன் corning gorilla glass okay side mounted fingerprint sensor dual volt wi-fi support 48 plus 8 mp plus 5 mp plus 2 mp high resolution camera adhu idhu nariya kuduthirukanga splash proof nano coating appdi kuduthirukanga ufs 2.1 lpddr4x ram appdi kuduthirukanga so idoda variant appdi paathomna enna variant vaangalam 6gb ram 64gb rom appindra or variant la vaangirukom seri ipa box open pannalama So, if you are watching the video, please subscribe to our channel. So, what do we do? We remove the sticker first. Enter the table. The box open is the box. The box is the color of the box. So, what do we do in the color of the box? First, we look at the color of the box. So, the color of the box open. Open is SIM ejector tool. Then, we look at reading materials. And here is a TPU case. TPU case is the main government. So, this is a warm up. Now, we have POCO M2 Pro phone. So, POCO M2 Pro green variant 6GB RAM, 64GB ROM. So, pick your hand. Now, we will see the side. So, box is in the box. Box is in the 33 watts fast charging adapter. So, that is Type C cable. So, box எல்லாம் தூக்கி அந்த சைடு வெச்சிரலாம் அந்த சைடு வெச்சிட்டு இப்போ நம்மளோட போனுக்கு வருவோம் போன் ஓபன் பண்ணலாம் சோ போன் ஓபன் பண்ணனும் அப்படினே எனக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன் என்ன அப்படினா வெயிட்டா இருக்க மாதிரி இருக்கு finger print ஈஸியா இந்த சைடுலாம் பிக் அப் ஆகுது சோ ஃபர்ஸ்ட் போன் பார்த்தறலாம் சோ போன் பார்த்தோம்னா 6.5 இன்ச்ல ஒரு LCD டிஸ்ப்ளே தான் கொடுத்திருக்காங்க and இது ஒரு சூப்பரான ஒரு டிஸ்ப்ளே ஸ்பிளாஷ் ப்ரூஃப் அப்படினு சொல்றாங்க சோ சைடுல பார்த்தோம் அப்படினா இங்க வால்யூம் ராக்கர் கீ கொடுத்திருக்காங்க finger print அதோட பவர் பட்டனும் இருக்கு சோ இந்த சைடுல பார்த்தோம்னா சிம் எஜெக்டர் கொடுத்திருக்காங்க and பின்னாடின் பார்த்தோம்னா நாலு கேமரா 48 MP plus 8 MP plus 5 MP plus 2 MP ஒரு flash கொடுத்திருக்காங்க 48 MP quad camera அப்படி மென்ஷன் பண்ணிருக்காங்க glass body தான் கொடுத்திருக்காங்க corning gorilla glass 5 அப்படினு சொல்லிருக்காங்க POCO ஓட branding கொடுத்திருக்காங்க and மேலன் பார்த்தோம்னா IR blaster கொடுத்திருக்காங்க secondary cancellation mic கொடுத்திருக்காங்க so கீழ அப்படினு பார்த்தோம்னா 3.5 mm jack கொடுத்திருக்காங்க type c port கொடுத்திருக்காங்க ஒரு primary mic கொடுத்திருக்காங்க and speakers கொடுத்திருக்காங்க சோ இப்ப போனை first time boot up பண்ணலாம்
ஸோ ஃபோன் மேலாம் பார்த்தோம்னா 16 MP செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபோன் ஆன் ஆகுது. ஃபோனோட வேரியன்ட் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திரும்ப மென்ஷன் பண்ணுறேன். 6 GB RAM, 64 GB ROM. ஃபோனோட கலர் பார்த்தோம்னா க்ரீன், ஒரு டுவல் டோனில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது. கிளாஸ் அப்படிங்கிறனால பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நம்ம கவர் போட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் அது இதுன்னு எல்லாமே ஈஸியாக பிக்கப் ஆகுது. ஸோ எம்ஐயூஐ 11 கொடுத்துருக்காங்க. எம்ஐயூஐ 12 அப்டேட் இன்னும் வரல. ஸோ எம்ஐயூஐ 11 செட்டப் பண்ணதுக்கப்புறம் நான் கூட கண்டினியூ பண்ணுறேன். ஃபோனை பூட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபோனை கொஞ்சம் இது பண்ணால் இங்கே சின்ன சின்ன ப்ளோட்வேர்ஸ் என்னென்ன இருக்கக்கூடாதோ அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அன்இன்ஸ்டாலோ இல்லை இதோ பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ அன்இன்ஸ்டாலோ கண்ணு முன்னாடியே பண்ணுறேன் இந்த மாதிரி இதெல்லாம். ஸோ என்ன ஒரு சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தோடனே. அமேசானு, ஃபேஸ்புக்கு, லிங்க்டின்னு, டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இன்பில்ட்டாகவே. ஸோ எம்ஐயூஐ 11 கொடுத்துருக்காங்க. இது ஸோ இந்த ஆண்ட்ராய்டு வேர்ஷன் பார்த்தோம்னா ஆண்ட்ராய்டு 10 மேலே கொடுத்துருக்காங்க. எம்ஐயூஐ 11, எம்ஐயூஐ 12 அப்டேட் இருக்கு. சீக்கிரமாக அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர் அப்டேட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.